நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐகானை கிளிக் பண்ணீங்கன்னா நாங்க அப்லோட் பண்ற வீடியோவை நீங்க உடனுக்குடன் பார்க்கலாம். Hi, hello, welcome to People's Channel's viewers. ஹைதராபாத்தில் எந்த அளவுக்கு பிரியாணி ஃபேமஸோ அதே அளவுக்கு இரானி டீயும் ரொம்பவே ஃபேமஸ். இந்த ஹைதராபாத் ஃபுல்லாகவே நிறைய இரானி டீ ஷாப் இருக்குது. அதில் ரொம்ப ஃபெமிலியரான ஒரு ஷாப்பு தான் வந்து நம்ம நிம்ரா இரானி டீ ஷாப். இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா நம்ம சார்மினார் இருக்குதுங்களா. ஸோ சார்மினாருக்கு ரொம்ப பக்கத்தில் கிட்டத்தட்ட சார்மினாரோட வாசல்லே இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த நிம்ரா டீ ஷாப்பு. ஸோ இந்த நிம்ராவில் ஒரு இரானி டீயை சூப்பராக சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம் வாங்க. இந்த நிம்ரா டீ ஷாப் பார்த்தோம்னாக்கா ரொம்ப க்ரௌடாக இருக்குது. ஸோ காரணம் வந்து பார்த்தோம்னா இந்த கடையோட இரானி டீ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த கடையில் என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க இங்கே வந்து இரானி டீ அப்படின்னாலே இந்த உஸ்மானியா பிஸ்கட் வந்து ரொம்ப அது கூட ஒரு சூப்பரான காம்பினேஷனு. இந்த இங்கே அது மட்டும் இல்லாமல் என்னென்ன பிஸ்கட் அப்படின்னாக்கா உஸ்மானியா பிஸ்கட், காஜு பிஸ்கட், ஃப்ரூட் பிஸ்கட், இந்த மாதிரி நிறைய பிஸ்கட் வெரைட்டிஸ் இருக்குது. வாங்க டீ அது மற்ற பிஸ்கட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நிம்ரா இரானி டீ ஷாப்பில் வந்து நான் ஒரு டீயும், ஸோ இங்கே வந்து நிறைய பிஸ்கட் வெரைட்டிஸ் இருக்குது சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. ஸோ அதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட் வந்து தீபக் சிங், இவர் தான் வந்து இந்த மாதிரி கடைகள்லாம் வந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. மிக்சடாக வந்து பிஸ்கட் வந்து கேட்டிருந்தேன். ஸோ அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உஸ்மானியா பிஸ்கெட்டு, அப்புறம் வந்து இந்த ஃப்ரூட் பிஸ்கட் எல்லாமே மிக்ஸாக இருக்குது. ஸோ இது வந்து உஸ்மானியா பிஸ்கட் அப்படின்றது இந்த இரானி டீக்கு சூப்பரான ஒரு காம்பினேஷனு. ஸோ நிறைய பிஸ்கட் இருக்குது, அது எப்படின்னு பார்ப்போம். இந்த உஸ்மானியா பிஸ்கட்டுக்கும் இந்த மலாய் டீ, அதாவது இந்த ஈரானி டீக்கு வந்து நம்ம டிப் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை வந்து ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணி தான் இதுக்கும் ஒரு டேஸ்ட்டே கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இருக்குது. இந்த டீ பார்த்தோம் அப்படின்னாக்கா சூப்பர். டீ தனியாக குடித்தா அல்டிமேட். ஏன்னா நம்ம ஊரில் நிறையா டீ இருக்குது, அது ஒரு டிஃப்ரெண்ட் டீ. நம்ம ஊர்லேயும் இரானி டீ இருக்குது, ஆனால் இது ஒரிஜினல் இரானி டீ. ரொம்ப சூப்பராக இருக்குது. பால்லாம் நல்லா திக்காக அந்த மலாய் பால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. அது கூட அந்த உஸ்மானி பிஸ்கட் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் ஹைதராபாத்துக்கு இரானி டீக்கும் பிரியாணிக்கும் கட்டாயமாக ஒரு தடவை வந்துட்டு போகலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ₹250. Okay. How many biscuits? 40 pieces. 40 pieces. Gram? 12 varieties. ₹250 box. 250. 850 grams. Okay. நிம்ராவில் வந்து சூப்பரான ஒரு இரானி டீயும் நிறைய உஸ்மானியா பிஸ்கட்ஸ், வெரைட்டி பிஸ்கட்ஸ் எல்லாமே சாப்பிட்டோம். இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா 130. ஸோ நாங்கள் வந்து 5 பேர் சாப்பிட்டோம். ஸோ டீ அப்புறம் நிறைய பிஸ்கட்ஸ், அதாவது வெரைட்டி பிஸ்கட் எல்லாமே சாப்பிட்ருக்கோம். இது வந்து 130. சூப்பராக உஸ்மானியா பிஸ்கட்டும் டீயும் சாப்பிட்றதுக்கு நீங்கள் சார்மினார் வரும்போது பக்கத்தில் இருக்க ஒரு கடை தான் வந்து நம்ம நிம்ரா இரானி டீ ஸ்டாலு. ஸோ வேறு ஒரு இடத்துல வேறு ஒரு பிரியாணியில் அல்லது டீ ஷாப்பில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.